கொரட்டை வந்து தூங்கும்போது ஏன் வருது, முழிச்சிட்டு இருக்கும்போது ஏன் வரல. அதாவது நம்ம நடந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, நம்ம தொண்டையில இருக்கக்கூடிய அந்த தசைகள் வந்து ஆக்டிவ்ல தான் இருக்கும். ஸோ பிரீத்திங்கில எந்த ப்ராப்ளமும் இருக்காது. அதேபோது நம்ம படுத்துட்டு இருக்கும்போது தொண்டையில இருக்கிற தசைகள் வந்து சுருங்கி இருக்கும். ஸோ அது வழியா தான் கொஞ்சம் காத்து வந்து போயிட்டு போயிட்டு இருக்கும். சிரமமா தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பலூன் எடுத்து காத்த ஃபுல்லா ஃபில் பண்ணிட்டு, ஒன் சைட பிடிச்சிட்டு இன்னொரு சைடுல காத்து ரிலீஸ் பண்ணா கீச்சு சவுண்ட் வரும்ல, அந்த மாரி கொரட்டை வரும். இன்னொரு வகை என்னன்னா, நம்ம மல்லாக்க படுத்துருந்தோம்னா, நாக்கு வந்து உள் மடக்கி இந்த சுவாச பதைய கொஞ்சம் தடை ஏற்படுத்தி கொஞ்சம் ரிலீஸ் பண்ணும். ஸோ அது வழியா காத்து போயிட்டு போயிட்டு வரும்போதும் கொரட்டை வரும். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா, கொரட்டை அதிகமா விடுவாங்க. சம்டைம்ஸ் கொரட்டை கம்மியா விடுவாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப கொரட்டை அதிகமா விடுவாங்க. இடையில வந்து கொரட்டை விடாமயே அமைதியா இருப்பாங்க. அப்போதைக்கு என்ன ஆகும்னா, சுவாச பதை வந்து டோட்டலா வந்து பிளாக் ஆயிரும். அப்போ என்ன ஆகும்னா, மூளையில இருக்க ஆக்ஸிஜன் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகும். ஸோ திரும்ப வந்து ஆக்ஸிஜன் லெவல் கம்மியாகி ரோட்ல பிளாக் ஆயிடுச்சுன்னா, ரொம்ப பிரச்சனையா போயிரும். மூளை வந்து ஒரு வைப்ரேஷன் உடம்புல கிரியேட் ஆகும். அப்போ வந்து சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா, அவங்க திரும்பி அங்கிட்டு படுத்து திரும்ப பழையபடி கொரட்டை விட ஆரம்பிப்பாங்க. இது எப்படி தடுக்கலான்றத கீழ டிஸ்கிரிப்ஷன்ல குடுத்துருக்கேன். அத பார்த்து ஃபாலோ பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் டச் பண்ணிடுங்க.